வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்துட்டு siemens கண்ட்ரோலில் சிமுலேஷன் பார்க்குறது எப்படின்னு பார்க்க போகிறோம். முதல்ல வந்துட்டு ப்ரோக்ராம் கண்ட்ரோல் கிளிக் பண்ணிவிட்டு ப்ரோக்ராம் டெஸ்ட்டு ட்ரை ரன் M01 ஆப்ஷனல் ஷாப் அது இல்லைனா இதில் அமைச்சிருக்குங்க. சிங்கிள் பிளாக் ஓகே பண்ணிட்டு ரிலே டைம் சிமுலேஷன் ஓகே பண்ணிங்கன்னா நம்ம அதுக்கு முன்னாடி எந்த ப்ரோக்ராம் வேணுமோ அதில் எக்ஸிக்யூட் பண்ணி செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு திரும்ப சைக்கிள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நம்ம எந்த ப்ரோக்ராம் ஓடிச்சோ ஓடணுமோ செக் பண்ணுறோமோ அதை செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பெருசாக வேணுன்னா ஜூம் பண்ணோம்னா மைனஸ் இந்த அம்புக்குறி இருக்குது இல்லைங்களா, இதில் வந்துட்டு எங்கே வேணுமோ பக்கத்தில் கொண்டு போய் தள்ளி நிப்பாட்டினீங்கன்னா அங்கே வச்சுட்டு ஜூம் பண்ணிங்கன்னா ஜூம் ஆகிக்கிறோம்.